ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தூதுவளை ரசம் தாங்க. தூதுவளை ரசம்ன்றது சளி, இருமல், தொண்டை கரகரப்பு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. தூதுவளையில் நிறைய ரெசிபிஸ் இருக்குது. பட் நான் இன்றைக்கி செய்ய போகிறது ரசம் தான். ஏன்னா ரசம்னா என் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க, குடிப்பாங்கன்னு வைங்க டம்ளரில் ஊற்றி. அதனால நான் ரசம் ப்ரிப்பேர் பண்ணலான் இருக்கேன். 2 நாளாக இருமல் வேறு இருக்குது அவங்களுக்கு. அதனால நான் இன்றைக்கி ரசம் ப்ரிப்பேர் பண்ணலான்னு இருக்கேன். கொஞ்சம் தூதுவளையை எடுத்துட்டு நல்ல இலையாக பார்த்து பறிச்சுக்கோங்க, பூச்சி இருக்கான்னு. இலையை பறிச்சுட்டு அதை ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சுட்டோமாக்கா அந்த இலையில் இருக்க குட்டி குட்டி டஸ்ட்டு கூட என்னன்னா கொஞ்சம் நேரம் ஊறிட்டு நம்ம வாஷ் பண்ணும்போது ஈஸியாக வந்துடும், சுத்தமாக க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை சைஸு புளியை எடுத்து ஊற வச்சுக்கிறலாம். புளியையும் தூதுவளையும் ஓரத்தில் வச்சுட்டு செலவு ரெடி பண்ணிடலாம். சீரகம் நான் அதிகமாக சேர்த்துக்குவேங்க. எங்கள் வீட்டில் சமையலில் சீரகம் நாங்கள் அதிகமாக சேர்த்துக்குவோம். சீரகம், மிளகு இதையும் ரெண்டையும் அளவாக தேவையான அளவு எடுத்து நல்ல பவுட்ராக நுணுக்கி வச்சுக்கலாங்க. ஏன்னா இது அம்மியில் அரைச்சா ரொம்ப நல்லது. பட் அம்மியில் அரைக்கிற அளவுக்கு எனக்கு டைம் இல்லை. அதுக்காக நான் இன்றைக்கி மிக்சிலேயே செஞ்சுட்டேன். நல்லா நுணுக்கி வச்சுட்டேன். ஏன்னா அது திப்பியாக இருந்தால் என் பசங்க சாப்பிட மாட்டாங்க. 4 பச்சை மிளகா போடுறேன்னு பார்க்காதீங்க. இது என் செடியில் இருந்த பச்சை மிளகா தான், பிஞ்சு மிளகா, அதனால காரம் இருக்காது. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு. நான் பூண்டு அதிகமாக சேர்த்துக்குவேன். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுங்களில் ரசம்னா முட்டை செஞ்சு கொடுப்போம். அப்போ பூண்டு இருக்கும்போது அவங்களுக்கு இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். மோஸ்ட்லி பூண்டு அதிகமாக சேர்த்துக்கோங்க குழந்தைகளுக்கு. அதுக்கப்புறம் கருவேப்பிலையை இந்த மாதிரி 2ஆக உடச்சி நீங்கள் மிக்சியில் போட்டு செலவு நுணுக்கும்போது செஞ்சு பாருங்களேன், ரசம் அவ்வளோ மணமாக இருக்கும். கருவேப்பிலை சாப்பிடாம பிறக்கி வைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல டிப்புங்க. கருவேப்பிலை பிறக்கி வைக்க முடியாது, ரசத்தோடு சேர்ந்து சாப்பாடோட சாப்பிட்ருவாங்க, பிறக்கி வைக்க மாட்டாங்க. அதுக்காக தான். ஆனால் வாசம் அவ்வளோ இருக்கும். அப்புறம் தூதுவளையும் சேர்த்து 1-2 ரொம்ப மையாக அரைச்சிடக்கூடாதுங்க, வலுவலுன்னு ஆயிரும். 1-2 திப்பியாக அரைச்சிக்கிறணும். அதுக்கப்புறம் 3 பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கல் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கையிலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கணும். கையிலே நல்லா மசித்தா நல்லா இருக்குங்க. மிக்சியில் போட்டு அது ஒரு மாதிரி முறையாக இருக்கும். கையிலையே மசிச்சு விட்டால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த கையிலையே மசித்ததுக்கப்புறம் அதோடய ஸ்கின் இருக்குங்களே, பெரிய பெரிய ஸ்கின்னு, அதெல்லாம் எடுத்துடலாம். ஏன்னா பசங்க விரும்ப மாட்டாங்க. அந்த தக்காளியோட ஸ்கின்னை மோஸ்ட்லி பசங்க விரும்ப மாட்டாங்க. அதே மாதிரி அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா பசங்களுக்கு மாட்டிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிடலாம். அப்புறம் ஒரு கடாயை வச்சு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு 2 கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். நான் நீட்ட மிளகா தான் சேர்த்துருக்கேன். குண்டு மிளகா ரொம்ப காரமாக இருக்கும். நான் ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்துருக்கனால நீட்ட மிளகாயும் அப்படியே தான் போட்டிருக்கேன். நான் 2 கிள்ளி போடலை, அப்படியே தான் போட்டிருக்கேன். ஏன்னா இல்லைன்னா ரொம்ப காரமாயிரும் ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்ததுனால. அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க தூதுவளையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறணுங்க. அது சுருண்டு வர வரைக்கும் வதக்கிக்கிறலாம். ஏன்னா பச்சை வாசனை இருந்தால் பசங்க சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்காக தான் அதை லைட்டாக சுருண்டுற அளவுக்கு வதக்கிட்டாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த பச்சை வாசனை ஸ்மெல் இருக்காது. நமக்கே நீங்கள் இப்போ ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்களா உங்களுக்கே தெரியும். அந்த அது வரைக்கும் மட்டும் நீங்கள் வதக்கினா போதும். ரொம்ப இது பண்ணி வதக்கணுன்றதெல்லாம் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தக்காளி கரைசல் இருக்குங்கள, அதை ஊற்றிட்டு பாத்திரத்தில் நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம தூதுவளையை வதக்குனது அது ஃபுல்லாக பாத்திரத்தில் ஒட்டியிருக்கும். கொஞ்சம் அளவாக புளி கரைசலை மட்டும் ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியும் உப்பும் சேர்த்துட்டு ஃபில்லையும் வைக்கக்கூடாது, சிம்லையும் வைக்கக்கூடாதுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சுட்டு இது மாதிரி முறைக்கட்டினே எடுத்துருங்க. தூதுவளை ரசம் ரெடிங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.